ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா அறுவடை வீடியோ பார்த்து. இன்னைக்கு வந்து ஒரு அறுவடை வீடியோ பார்க்க போகிறோம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா விதை போடுறதெல்லாம் காமிச்சேன். இந்த பீட்ரூட் விதை போடுறது, அப்புறம் நூல்கோல் விதை போடுறது, கத்திரிக்காய் விதை போடுறது எல்லாம் காமிச்சேன். எல்லாமே நல்லா சூப்பராக முளைச்சிருச்சு. ஆனால் என்ன ஒன்று, இப்போ 2 நாளைக்கு முன்னாடி மழை இல்லைங்களா, கொஞ்சம் சடன்னு அடிச்சிருக்குது. கொஞ்சம் அப்படியே மழையில் சாஞ்சு போயிடுச்சு. நிறைய நல்லா இருக்குது. சரி, அதுலேருந்து இப்படிங்க மாற்றி நட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். முடிஞ்ச அந்த வீடியோவில் வந்து காட்டுறேன். இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் நிறைய இருக்குது. அப்புறம் கோவக்காய்லாம் இன்றைக்கி இருக்குதுங்க. அதெல்லாம் வந்து இன்றைக்கி அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் செரி டொமேட்டோ இங்கே பாருங்கள், செரி டொமேட்டோலாம் இருக்குது. அதெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். அத்திப்பழம் இருக்குது. அதுக்கப்புறம் முள்ளங்கிலாம் இன்றைக்கி வந்து இருக்குது. எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்குவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக்ஸ், இது கூடவே பார்த்தீங்கன்னா கொக்கோபிட் பிளாக்கு, மண்புழு உரம் கிடைக்கும், சாயில் மிக்ஸி கிடைக்கும், செம்மண் கிடைக்கும். இன்னும் மாடி தோட்டத்துக்கு தேவையான இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. இது கூட நீட்டு கோவக்காய் செடியும் நம்மள்கிட்ட கிடைக்கும். இதெல்லாம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போங்க. நிறைய வெயிட் போடுறவங்க எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் மூலமாக கூட வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்போட கேட்லாக் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேங்க. அதை கிளிக் பண்ணினீங்க அப்படின்னா நேராக வாட்ஸ்அப்புக்கு வந்துடும். நீங்கள் அதுலேயே ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு அறுவடை பண்ண போகிறது பார்த்திங்கன்னா கத்திரிக்காயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், மூக்குத்தி அவரை கொடி நம்ம போட்டோம் இல்லைங்களா, அவரை வெரைட்டி நிறைய போட்டோம். மூக்குத்தி அவரையிலே 2 கலர் போட்டோம், பச்சை சிகப்பு போட்டோம். அப்புறம் சிறகு அவரை போட்டோம். சிறகு அவரை கொடி பாருங்கள், இந்த பழம் இருக்குது. சிறகு அவரையெல்லாம் போட்டோம். சிறகு அவரையில் கூட பூ இப்போ உங்கள்கிட்ட காமிக்கும் போது தாங்க பார்க்குறேன். இங்கே பாருங்கள், சிறகு அவரையில் கூட பூ மொட்டு வந்துருச்சு பாருங்கள். இது பூ மொட்டு தாங்க. நான் இப்போ தான் பார்க்குறேன் இதையும். நான் உண்மையாலுமே சிறகு அவரையில் பூ வச்சதை பார்க்கவே இல்லை. அப்படியே லைனாக ஒன்று இருக்குது. ஆனால் மூக்குத்தி அவரையில் பூ முன்னாடியே வந்துருச்சு. ஆனால் என்ன ஒன்று, கொஞ்சம் பூக்கள் வந்து அப்படியே பூத்து பழுத்து அப்படியே கொட்டிக்கிட்டே இருந்தது. அதனால் இப்போ மழைக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் உரமெல்லாம் கொடுத்தோம். மண்புழு உரம், மாட்டு எரு எல்லாம் கலந்து கொடுத்துட்டு லிக்விட் ஃபர்டிலைசர்லாம் கொஞ்சம் கொடுத்தோம். கடலை புண்ணாக்கெல்லாம் ஊற வச்சு எல்லாம் ஊற்றிருக்கோம். பார்ப்போம், இனிமேல் வந்து கொஞ்சம் பூ நிற்கும். நான் வந்து அதுவும் அறுவடை பண்ணுறப்போ உங்கள்கிட்ட காமிக்கிறேங்க. நிறைய அவரை வெரைட்டி போட்டிருக்கேன். சிறகு அவரையிலேயே 2 கலர் போட்டிருக்கேன், பச்சை சிகப்பு. அப்புறம் மூக்குத்தி அவரையில் 2 கலர், பச்சை சிகப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா கோழி அவரையில் பார்த்திங்கன்னா பட்டை போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம நார்மல் கோழி அவரை டபுள் கலர் மாதிரி இருக்கும், அதுவும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிகப்பு பட்டை அவரையும் போட்டிருக்கேன். எல்லாமே போட்டிருக்கேங்க. நம்ம மாடி தோட்டத்துலேயும் போட்டிருக்கோம், ஃபார்ம்லேயும் போட்டிருக்கோம். மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ணுறப்ப அதை வந்து நான் கண்டிப்பாக காமிக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் அறுவடையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இன்றைக்கி கத்திரிக்காய் கொஞ்சம் நிறையவே இருக்குதுங்க. பிஞ்சும் நிறைய இருக்குது. இன்றைக்கி முத்தனதாக பறிச்சுக்குவோம். இந்த இலவாம்பாடி முள்ளு கத்திரியில் இங்கே பாருங்கள், பிஞ்செல்லாம் நிறைய இருக்குது பாருங்கள், நிறைய இருக்குது. இங்கே ஒரு செடியில் நிறைய கத்திரிக்காய் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வேலூர் முள்ளு கத்திரிங்க. இதில் கூட காய் நிறைய போட்டிருக்கு. ஆனால் எல்லாம் பிஞ்சாக இருக்குது, நிறைய பிஞ்சுகள். இங்கே பாருங்க, இதெல்லாம் பிஞ்சு. இதெல்லாம் அப்புறமா அறுவடை பண்ணிக்கலாம். பிஞ்சாக இருக்குது. இலவம் படி, இதுவும் பிஞ்சாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு கத்திரிக்காய். பச்சை நீட்டு கத்திரி இருந்துச்சுங்க, இது பாருங்க. நிறைய வெரைட்டி, முடிஞ்ச அளவு என்னென்ன வெரைட்டி வைக்க முடியுமோ அவ்வளோ வெரைட்டி கத்திரிக்காயும் வச்சுருக்கேங்க. இதெல்லாம் போனதுக்கப்புறம் புதுசாக வேறு வெரைட்டி ஏதாவது வைக்கணும், வச்சிடலாம். இது பாருங்க, இங்கே கூட இருக்கு. இந்த பச்சை நீட்டு கத்திரி மட்டும்தாங்க நல்ல உயரமாக நல்லா வளருது. இது நான் ஏற்கனவே பழைய வீடியோஸில் கூட சொல்லியிருப்பேன்.
நம்ம ஏற்கனவே வளர்த்துருக்கோம் நம்ம மாடி தோட்டத்தில். இது ரொம்ப நாள் கழிச்சு இப்போ போட்டேன். பச்சை குண்டு கத்திரி. அவ்வளவுதான். இங்க ஒரு கத்திரிக்காய் செடி இருக்கு, இதுல காய் இருக்கு, பறிச்சுட்டு போயிடுவோம். அவ்வளவுதாங்க. பிளாக் பியூட்டி பறிச்சுட்டு வரலாம், அங்க இருக்குது வாங்க. இது பாருங்க, பிளாக் பியூட்டி 2 செடி இருக்குது. அவ்வளவுதாங்க, பிளாக் பியூட்டி பறிச்சாச்சு. இங்க வரி கத்திரிக்காய் ஒரு செடி இருந்தது இல்லைங்களா, இதுல காய் பாருங்க. பிஞ்சா இருக்கு. அவ்வளவுதாங்க, ஒரு பிளேட் ஃபுல்லா இன்னைக்கு கத்திரிக்காய் அறுவடை பண்ணியிருக்கோம். நல்லா வெரைட்டியான கத்திரிக்காய். பிளாக் பியூட்டி, வரி கத்திரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை குண்டு கத்திரி, பச்சை நீட்டு கத்திரி, வேலூர் முள்ளு கத்திரி. இது பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு உஜாலா கத்திரி இருக்கு இல்லைங்களா, நம்ம கடையில எல்லாம் இருக்குமே அந்த உஜாலா கத்திரி மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வந்து முள் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீளமாக இருக்கும், வேங்கிரி முள்ளு கத்திரி மாதிரி தான். ஆனால் அந்தளவு நீளம் கிடையாது இதுலேயும், ஆனால் முள் இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோவக்காய் நிறைய இருக்குதுங்க. ஆனால் எல்லாம் மேலே இருக்கு, கொஞ்சம் எட்டி எட்டி பறிக்கணும் போல இருக்கு. அங்கே பாருங்க மேலே எங்கே இருக்குட்டு. எனக்கு எட்டாதுன்னு நினைக்கிறேன். ஐயோ, கொடியே உடைஞ்சு போச்சு. மேலே இருக்கு, எனக்கு எட்டாதுங்க. கீழே இருக்கிறத முதல்ல பறிப்போம், அப்புறம் ஸ்டூல் போட்டு மேலே இருக்கிறதெல்லாம் பறிப்போம். உள்ள இருக்கு பாருங்க, நான் உள்ள போயிட்டு பறிக்கிறேன். இங்க பாருங்க, எல்லாம் ஃப்ரூட் ஃப்ளை கடிச்சு வீணாக்கி வச்சிருக்குது பாருங்க, நிறைய கடிச்சிருக்கு. எல்லாமே அப்படிதாங்க இருக்குது. நிறைய வேஸ்டா போகுது கோவக்காய். அங்கிட்ட இன்னொரு கொடியில இருக்கு, அதை போய் பறிச்சுக்குவோம். இங்க பாருங்க, இது வரி கோவக்காய். இது கொஞ்சம் வரியா இருக்கும். மேல இருக்கிறதெல்லாம் பறிச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேங்க எவ்வளவு இருக்குன்ட்டு. அடுத்து பாத்தீங்கன்னா செரி டொமேட்டோ பழம் இருக்குங்க, பறிச்சுக்கலாம். இந்த தக்காளி வெரைட்டிலாம் பார்த்தீங்கன்னா நவம்பர் 15 தேதிக்கு மேலே நாற்று போடலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. ஏன்னா இங்கே மழை பெய்யும் இல்லைங்களா, நவம்பர் 15 தேதிக்கு மேலே நம்ம நாற்று போட்டோம் அப்படின்னா டிசம்பர் 15 தேதிக்கு மேலே வந்து நம்ம நடவு பண்ணிக்கலாம். அந்த டைமில் வந்து நம்ம தக்காளி நடவு பண்ணோம்னா நமக்கு வந்து தக்காளி அப்போ நல்லா வளரும். அதனால் நவம்பருக்கு மேலே அந்த 15 தேதிக்கு மேலே தான் நாற்று போடணும். எல்லா வெரைட்டியும் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நல்ல திரட்சியா இருக்கும் அந்த சமயத்துல. இப்ப பாத்தீங்களா அந்த அளவு திரட்சியா இல்ல பாருங்க. அந்த தைப்பட்டத்துல அந்த காய்க்கிற காய் நல்ல திரட்சியா இருக்கும். தக்காளி வந்து பனிகாலத்துல நல்லா வளரும். இன்னொரு செடியில இருக்கு, அதையும் போய் பறிச்சுக்கும். இங்க ஒரு செடி இருக்கு, இதுல பாருங்க எவ்வளவு பழம் பாருங்க, நிறைய இருக்கு.
அவ்வளோதாங்க. தக்காளிலாம் பறிச்சாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் நிறையவே இருக்குதுங்க. இங்க பாருங்க, அத்திப்பழம் ஒன்று பழுத்திருக்கு பாருங்க, வெடிச்சே இருக்கு, நல்லா பழுத்திருக்கு. வீட்டில் போய் தான் சாப்பிடணும். சின்ன பையன் இது விரும்பி சாப்பிடுவார், அவருக்கு தான் அந்த பழம். இன்னைக்கு கேமராமேன் வந்து எங்கள் சின்ன பையன் தாங்க, பெரியவர் இல்லை. அதனால சின்னவரை வச்சு இன்னைக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து இப்போ இல்லைங்க. அது ஏற்கனவே சொல்லியிருந்தேன், வீடியோ விதை போட்டதை கூட உங்கள்கிட்ட காமிச்சேன். அப்புறம் லாஸ்ட்டாக வீடியோவில் கூட வெண்டைக்காய் செடி மண்ணெல்லாம் கிளறி விட்டேன் இல்லைங்களா, மண் ஈரமாக இருக்குன்ட்டு. அதெல்லாம் பாருங்க, நல்லா ஜம்முன்னு வளர்ந்து வந்துருச்சு பாருங்க. எல்லாம் 2 செடி 3 செடி இருந்தது. எது திரட்சியாக இருக்கோ அது ஒன்று மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் பிடுங்கி விட்டுட்டு, இந்த மழை பெய்கிறப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா மண் ஈரமாக இருக்கும்போது கிளறி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ இது கொஞ்சம் தெளிஞ்சு வந்துடுச்சு, அதனால் ப்ராப்ளம் இல்லை, இனிமேல் வந்துடும். உங்கள்கிட்ட ஒன்று காமிக்கணும்னு நினச்சேன். இங்கே பாருங்கள், இதுதான் லேடி பக். ஓடிடுச்சுங்க. அது கொஞ்சம் கூட லேடி பக் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து நன்மை செய்கிற பூச்சி. அது வந்து நம்ம அதை டச் பண்ணவே முடியாது, அது ஓட்டமாக ஓடிடும். அது வந்து நம்ம தோட்டத்தில் இருக்க அந்த குட்டி குட்டி இலைக்கு அடியில் வந்து கருப்பு கருப்பாக பூச்சிகள் இருக்கும் பாருங்க, அஸ்வினி பூச்சிகள் மாதிரி, அதெல்லாம் வந்து சாப்பிட்ருங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஆனால் இந்த வண்டு காமிச்சிருக்கேன், போலி பொறி வண்டு வந்து காமிச்சிருக்கேன். அதை வந்து டக்குன்னு பிடிக்க முடியும், ஆனால் இதை மட்டும் நம்ம கையால் பிடிக்கவே முடியாது. அதை வச்சு கூட நீங்கள் டிஃப்ரென்ஸ் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். அதை எப்படி வேறு மெத்தடில் எப்படி இந்த ரெண்டையும் கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு கூட நான் சொல்லியிருக்கேன். தெரியுதுங்களா உங்களுக்கு வீடியோவில்? நம்ம மாடி தோட்டத்தில் வந்து சிகப்பு மூக்குத்தி அவரை போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த கொடி தான் இது. அதுவும் வந்து பூ வைக்க ஆரம்பிச்சாச்சு. அந்த அந்த பச்சை மூக்குத்தி அவரோட பூ வந்து பர்பிள் கலரில் இருக்கும், அந்த ஊதா நிறத்தில். இது வந்து வெள்ளை நிறமாக இருக்குதுங்க. இது வந்து இன்னைக்கு பூக்க போகுது. மற்ற பூக்கள் வந்து பூக்கிறத நம்ம கண்ணால் பார்க்க முடியாதுங்க, ரொம்ப ஸ்லோவாக விரியும். ஆனால் இந்த பூவை வந்து நம்ம விரிகிறத நேரடியாக பார்க்கலாம், மாலை நேரத்தில் வந்து பூக்கும். நானும் ஒரு நாளைக்கு டைம் இருக்கிறப்ப வந்து பார்க்கணும்னு நினைக்கிறது, டைம் இல்லை, கிடைக்கவே மாட்டேங்குது வந்து பார்க்கறதுக்கு. இந்த பூ விரியறத பார்க்கணுன்ட்டு ரொம்ப ஆசை. பர்பிள் விரிஞ்சதை நான் பார்த்துருக்கேன் ஏற்கனவே. இது வெள்ளை நிறமாக இருக்குது இந்த பூ. இது விரியறத பார்க்கணுன்ட்டு ஆசை. முடிஞ்சால் இன்னைக்கு வந்து பார்க்கணுங்க. இதை கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும். மொட்டாவே இருக்குது. கொஞ்சம் அந்த வெயில் இறங்குற நேரத்தில், கொஞ்சம் அப்படி இருட்டாக போகிற நேரத்தில் பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். சில நேரம் இந்த கிளைமேட்டை பொறுத்து கூட அது முன்ன பின்ன பூக்கிற டைம் ஆகுதுங்க. பூ வெள்ளையாக இருக்குது, ஆனால் காய் வந்து சிகப்பு. இங்கே பாருங்க, நான் வந்து முழுசாக அந்த காய் வந்தோன்னா உங்கள்கிட்ட அறுவடை பண்ணுறப்ப காமிக்கிறேன். இது வந்து பூ விரிஞ்சு காயாக வரப்போகுது. காய் வந்து இது கொஞ்சம் குட்டை காயாக இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும், ரொம்ப லென்த்தாக இருக்காது. இதே பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அறையிலேயே பச்சையில் வந்து சின்னதும் இருக்குது பெருசும் இருக்குது. ஆனால் பர்பிளில் வந்து பெருசு இருக்கா என்னன்ட்டு எனக்கு தெரியல. இது வந்து சின்ன சின்னதாக இருக்கும் காய். அறுவடை பண்ணுறப்ப உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள முள்ளங்கி இருக்குது, அதை போய் அறுவடை பண்ணிக்குவோம் வாங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் இந்த நூல்கோல், கத்திரிக்காய், பீட்ரூட்டு இதெல்லாம் விதை போட்டோம் இல்லைங்களா, அதெல்லாம் பாருங்கள் முளைச்சி ஜம்முன்னு நிற்கிது பாருங்கள். ஒரு சில இடத்துனிக்கு வந்து முளைக்கல, ஆழமாக போட்டோன்னா என்னவோ தெரியல, ஒரு சில இடத்துனிக்கு முளைக்கல. அப்புறம் மறுபடியும் போட்டு நேற்றுக்கு மழையில் அதெல்லாம் அடிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுவேன்னா, இதில் நிறைய கொயன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பிடுங்கி இந்த இடத்துனிக்கெலாம் நடவு பண்ணுவேங்க. இந்த இடத்துனிக்கு இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் இல்லை, இந்த லைன்லேயே இல்லை. அந்த இடத்துனிக்கெலாம் வந்து அப்புறம் அந்த இங்கனைக்கு இல்லை, இங்கனைக்கு ஒன்று தான் இருக்குது. இந்த மாதிரி இல்லாத இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய இருக்கிறத பிடுங்கி வந்து நடவு பண்ணுவேன். இந்த பேக்கில் தான் வந்து நம்ம பீட்ரூட் வந்து போட்டோம். அது பாருங்கள் எல்லாம் முளைச்சிருக்கு. எல்லாம் முளைச்சும் பார்த்தீங்கன்னா மழையில் எல்லாமே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. 2 நாள் பெஞ்ச மழைக்கு எல்லாம் அப்படியே சாஞ்சி அழுகி போயிடுச்சு. இங்கே பாருங்கள் அப்படியே வருது. பார்ப்போம். நான் வந்து 7 பீட்ரூட் வந்து இந்த பேக்கில் வர்ற மாதிரி போட்டேன். 7 செடி இருக்குது கரெக்டாக, ஒவ்வொருக்குள்ளேயும் ஒவ்வொரு செடி இருக்குது. அது நல்லா வந்துருச்சு அப்படின்னா விட்டுறலாம், இல்லைன்னா மறுபடியும் விதை வந்து போடணுங்க. மறுபடியும் இனிமேல் மழை காலம் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். பார்ப்போம், கொஞ்சம் பார்த்து தான் வளர்க்குற மாதிரி இருக்கும். பக்கத்தில் வந்து முள்ளங்கி இருக்குது, அதை பறிச்சுட்டு போயிடுவோம். ஒரு 3 முள்ளங்கி மட்டும் பறிக்கிறேங்க. இதில் பாருங்க 2 இருக்குது. அது இன்னொரு நாளைக்கு பறிச்சுக்கலாம். இது அது 2 மட்டும் இன்னொரு நாளைக்கு பறிச்சுக்கலாம். இது 3 வந்து போதும். ஒரே ஒரு குட்டை புடலை இருக்குதுங்க.
அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். கவர் போட்டு வச்சிருந்தேன் இதுக்கு. கவர் ரொம்ப டைட்டா கட்டிட்டோம் போல இருக்கு. காய பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. அவுக்கவே முடியல. இந்த மாதிரி கவர் போட்டு கொஞ்சம் காய்கறிகளை வந்து நம்ம காப்பாற்றிக்கலாம். அந்த கொடி காய்கறிகளை வந்து மாடித்தோட்டத்தில் நம்ம நிறைய வளர்க்க போகிறதில்ல, 1-2 செடி தான் வளர்ப்போம். காய் ரொம்ப இருக்காது. அதனால் இந்த மாதிரி காட்டன் கவரு, நீங்கள் பிளாஸ்டிக் கவர் போட்டிங்கன்னா ஹோல் போடணும். ஹோல் போட்டிங்கன்னா அதுக்கு காற்று போகணும். காற்று போனால் தான் காய் நல்லா வளரும். நம்ம ஃபார்மில் எல்லாம் போட்டிருக்கோம், பிளாஸ்டிக் கவர் தான் போட்டிருக்கோம். ஒருத்தர் கூட சொல்லியிருந்தீங்க, ஒரு நண்பர் வந்து கமெண்ட்டில் பிரிக்க முடியலங்க, கமெண்ட்டில் கூட சொல்லியிருந்தீங்க, பிளாஸ்டிக் கவர் ஏன் போடுறீங்க, நம்ம சுற்றுப்புற சூழலுக்கு கேடு தானே அப்படின்ட்டு சொல்லி. ஆனால் இந்த காட்டன் கவர் கிடைக்கலங்க. நாங்களும் தேடி பார்த்தோம், நிறைய இடத்துல கிடைக்கல. அதனால வந்து அந்த பிளாஸ்டிக் கவர் வந்து போட்டிருக்கோம். அதையே அப்படியே ரீயூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ ஒரு பழம் வந்து நம்ம பறித்து எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கவரையே மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்னொரு காய்க்கு வந்து போட்டுக்கிறது. தூக்கி போட்டுறதில்ல, யூஸ் பண்ணுற மாதிரி போடுறதில்ல, அதையே திரும்பி திரும்பி நம்ம வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். வேறு வழி இல்லாதான் பண்ண முடியுதுங்க. நான் பிரிச்சுட்டு காட்டுறேன் இருங்க உங்களுக்கு. இதை வந்து பிரித்து எடுக்க முடியலங்க, காயை 2ஆக உடஞ்சிருச்சு. இங்கே பாரு, இங்கே ஒரு பீஸு, உள்ள ஒரு பீஸ் இருக்கு. நம்ம நாளைக்கு சமைச்சுக்கலாம். இப்படி இருந்தது. நம்ம இறுக்கி கட்டிடவும் இந்த மாதிரி இருந்ததுங்க. 2 பீஸாக இருந்துச்சு. இறுக்கி கட்டக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு கட்டும் போது நம்ம இறுக்கி கட்டிட்டோம் அப்படின்னா காய் வந்து வளரும் போது கொஞ்சம் லூஸ் பண்ணி விடணும். நாங்கள் அப்படியே விட்டுட்டோம், அதனால இந்த ஷேப்பில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துடுவோங்களா. முதல்ல பார்த்தீங்கன்னா கோவக்காய், பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அத்திப்பழம் ஒன்று, பின்னாடி பாருங்கள் அதுக்கு பின்னாடி முள்ளங்கி 3 முள்ளங்கி பறிச்சிருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா புடலங்காய் ஒன்று, செரி டொமேட்டோ நிறைய பறிச்சிருக்கோம் இன்னைக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து நிறைய பறிச்சிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ வந்து பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. ஹாப்பி கார்டனிங்.